கமல் சார் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரெகுலர் கிளைண்ட் ப்ரோ. ஸ்கூல் டேஸ் ஃபீஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அவருடைய வீட்டில் ஒர்க் பண்ணி தான் நான் அதெல்லாம் வந்து பே பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை. 3-4 இயர்ஸ் ப்ரோ கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் அவங்ககிட்ட இருந்து கால் வர்றதுக்கு. கமல் சார் வந்து ஆக்சுவலாக 5 கோல்டன் ரிட்ரீவர்ஸ் வச்சுருந்தாரு. அம்மா, அப்பா, தென் அதோடைய 3 குழந்தைங்க. ஸோ மிஸ்டர் அருண்கிரியோட செலிபிரிட்டி கிளைண்ட்ஸ்ன்னு சொன்னால் யார் யார் சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் கிளைண்ட் வந்து ஆக்சுவலாக கமல் சார். தென் அதுக்கப்புறமா பாரதி ராஜா சாரோடைய வீட்டுக்கு போனேன். தென் அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் சார், விவேக் சார், விக்ரம் பிரபு சார், பிரபு சார், எல்லாருமே அது ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி. அதுக்கப்புறம் வைபவ் சார், அதர்வா சார், தென் அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் மேம். தென் இப்போ ரீசெண்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனு சார் வந்து ஒரு ரெகுலர் கிளைண்ட் மாதிரி எனக்கு இருக்காங்க ப்ரோ. தென் குஷ்பு மேம், சுந்தர் சி சார், ஸோ நிக்கி கல்ராணி மேம், போயிட்டே இருக்கு ப்ரோ.